பேய் இருட்டு காயல்பட்டினத்தில் சுத்தமாக கரண்ட்டு கிடையாது. இது என்ன காலைல ஈரமா? இதெல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம ஊரில் சுத்தமாக கரண்ட் இல்லை. இயல்பு வாழ்க்கை கொஞ்சம் பாதிப்பில் தான் இருக்குது. சரியான கரண்ட் வசதி கிடையாது காயல்பட்டினத்தில். காலையில் ஒரு அரை மணி நேரம் கரண்டு, நைட்டு ஒரு அரை மணி நேரம் கரண்டு, அவ்வளோதான். அந்த மற்ற கரண்டுங்கிற பேச்சுக்கே கிடையாது காயல்பட்டினத்தில். ஏன்னா நானே நேற்றுக்கு தான் ஊருக்கு வந்தேன். நம்ம பிஸ்னஸ் எல்லாமே கொடைக்கானல் தான். நம்ம வரும்போதே ரொம்ப கஷ்டம். காயல்பட்டினத்தில் உள்ள எந்த வண்டியுமே வர முடியல. என்ன சொல்கிறது, அத்தியாவசிய பொருள் கொண்டு வரத்துக்கு கூட வண்டி இல்லை. வண்டி இருக்குது, இருந்தாலும் இடையில நிறைய வாய்க்கால்கள் உடஞ்சி தண்ணி எல்லாமே ரோட்டில் ஒரு மாதிரி அடித்து ஓடிக்கிட்டு இருக்கு. ஆமாம், அவ்வளோ போராட்டத்தில் தான் நேற்றுக்கு ஊருக்கு வந்தேன். ஆனால் இன்னும் ஒரு சில இடத்துல இப்படி தான் இருக்குது. இது நம்ம ஏரியா. கரண்ட் இல்லை. என் வீட்டில் இந்த கரண்ட்டு ஏற்கனவே காலையில் ஒரு அரை மணி நேரம், நைட்டு ஒரு அரை மணி நேரம் வருது. அந்த கேப்பில் இந்த இன்வெர்ட்ரு போட்டு வச்ச கரண்ட்டு அப்படியே சுற்றி சுற்றி நிற்கிது. டவரும் சரியாக கிடைக்கிறதே கிடையாது. டொனேஷன் கேட்குறீங்க? டேமேஜே இருக்குங்க.
நிறையா உதவிகள் மக்களுக்கு கிடைக்க தான் செய்யுது. ஆமாம், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. சில பேருக்கு கிடைக்கல, சில பேருக்கு கிடைக்குது. ஆமாம், அது ஒரு விஷயம் இல்லை. அடிப்படை தேவையில் கரண்ட்டுங்கிறது இப்போ ரொம்ப முக்கியமானது. அதுக்குள்ள நடவடிக்கை ஃபுல்லாக இடையில எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. நானும் வரும்போதே பார்த்தேன். சீக்கிரம் கரண்ட் வரட்டும், அவ்வளோதான். ஒன்றும் பண்ணல நண்பா. நம்ம ஊரில் கரண்ட் இல்லை. அதை ஒரு லைவ் போட்டேன். மெசேஜ் கால் பண்ணிட்டு இருந்தேன். அதான் 5 நம்பர் ஒருத்தவங்க ஜொமேட்டோ நினைக்கிறேன். அதான் டவர் உனக்கு நெட் இல்லையா? சரியா? பொம்மைக்கு எந்த அடிமை சிக்கிறது? அவங்க தான் பேசிட்டு இருப்பாங்க. வெள்ளி நிறைய இருக்கு, மழை வராது. அங்கேயே கட்டிக்கிட்டேன். இருட்டு.
ஆட்டுக்குட்டியாண்ணா ஐகான். ஜந்து பனி எப்படி வெளியே போடுவோம் அந்த சைடு. பொருள் கொடுக்காம 28 இதில் இது எத்தனை மணி நேரம் கழிச்சுன்னு பார்ப்போம். இதை கட் பண்ண போகிறேன். ஒரு 5 பேர் பார்க்குறேன். பார்த்துட்டு இருக்கேன். பார்த்து என்ன காட்டிக்கிட்டு? எங்க பார்த்து முடிஞ்சிட்டா? எவ்வளோ